ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நூறு ஃபேஷன் டிசைன்ஸ் பார்க்குறது டெய்லராக கஸ்டமராக ஸ்டூடெண்ட்டான்னு பாருங்கள். டெய்லராக இருந்தால் ஆரி ஒர்க் பண்ணி வாங்கிக்கலாம். கஸ்டமராக இருந்தால் ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம். ஆரி ஒர்க்கில் இன்ட்ரெஸ்டாக இருந்தால் ஆரி கிளாஸ் கற்றுக்கலாம். இந்த வீடியோ எதுக்கு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட் ஆரி கிளாஸ் முடித்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் போட்ட வீடியோ தான் அது. இதே மாதிரி நீங்களும் போடலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய டைம் உட்காரணுமா, கண்ணு வலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட் பொறுத்து கற்றுக்கலாம். பொறுமையாக உட்காந்தா மட்டும் போதும், நம்ம ஆரி கிளாஸ் கற்றுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இருந்தாலும் இல்லை தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நூறு ஃபேஷன், திருப்பூர்.